Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஹெல்தியான பைனாப்பிள் ரசம் பார்க்க போறோம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரசம் செய்யறதுக்கு இன்னைக்கு ஒரு panல 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துர்க்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்திருக்கேன். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகம், அப்புறமா கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியும் கொஞ்சமா பைனாப்பிளும் நல்லா பொடிசா கட் பண்ணி நான் இதல சேர்த்திருக்கேன். இது நல்லா வதங்கணும், வதங்கி நல்லா சாஃப்ட்டா வரணும். அது வரைக்கும் நம்ம இத நல்லா வதக்கிக்கணும். அப்பதான் ரசம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் தோரம்பருப்பு 2 கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு 2 விசில் வரைக்கும் நான் வேக வச்சிருக்கேன். அந்த பருப்புல இருக்கிற தண்ணி மட்டும் இதல நம்ம சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா இதல நம்ம தோரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். சோ அதுக்குள்ள நாம இதுக்கு ரசத்துக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ரசத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 4 பச்சை மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து தண்ணி ஊத்தி நம்ம கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாம். அரைச்சதை இந்த ரசத்துல ஊத்திக்கலாம். அந்த மிக்ஸி ஜாரை கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் இதல சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு 4 பூண்டை நான் தோல் எடுக்காம நான் நசுக்கி இதல சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு உப்பு காரம் எப்படி இருக்குன்னு நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு கொதி வரணும், ஆனா கொதிக்க கூடாது. அந்த ஸ்டேஜ்ல நாம ஒரு லெமனை எடுத்து நான் புளிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு ஃபுல் லெமன் தான். அந்த லெமன் ஜூஸை மட்டும் இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்க புளிப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கம்மியா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் நீங்க சேர்த்துக்கலாம். இது இப்போ லைட்டா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம கொத்தமல்லி போட்டு நம்ம இந்த ரசத்தை இறக்கி வச்சிரலாம். இந்த டேஸ்டியான ரசம் நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.